ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வெல்கம் டு வர்ணி பிரியா சேனல். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது தக்காளி தோசைங்க. உங்கள் வீட்டில் தோசை மாவு இல்லை, டக்குன்னு பசிக்குது அப்படின்னா நீங்கள் இது மாதிரி ட்ரை பண்ணி பார்க்கலாம். தோசை மாவு இல்லாத பட்சத்தில் நீங்கள் இந்த சேனலுக்கு நியூவாக இருந்தீங்கன்னா கீழே இருக்க சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணுங்கள். பக்கத்துலேயே இருக்க பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நாங்கள் போடுற வீடியோஸ் உங்களுக்கு உடனுக்குடன் வரும். வாங்க இப்போ இது எப்படி செய்யலாம், என்ன பொருள் தேவைன்னு பார்க்கலாம். நான் இப்போ 2 தக்காளி கட் பண்ணி வச்சுருக்கேன் பெருசாக. ஒரு காஞ்ச மிளகாய் எடுத்திருக்கேன். ஒரு 1/4 கிளாஸ் அளவுக்கு அரிசி ஊற வச்சுருக்கேன். இப்போது இது மூணுத்தையும் நான் மிக்ஸி ஜாரில் அரைச்சி எடுத்துக்கிறேங்க. பாருங்கள், மாவு அரைச்சி எடுத்துக்கிட்டேன். இதை நான் ஒரு கிண்ணத்துக்கு மாற்றிக்கிறேங்க. இப்போ பாருங்கள், நான் இது ஒரு கிண்ணத்துக்கு மாற்றிக்கிட்டேன். இப்போ இதில் நான் 2 ஸ்பூன் ரவை, 2 ஸ்பூன் கோதுமை மாவு, இது ரெண்டுத்தையும் ஆட் பண்ண போகிறேன். இதில் கொஞ்சமாக நான் உப்பும் ஆட் பண்ணிக்கிறேன். இப்போ இது நான் மிக்ஸ் பண்ணிக்கிறேங்க நல்லா. கொஞ்சம் தண்ணி உங்களுக்கு வேணும்னா தண்ணி ஊற்றி மிக்ஸ் பண்ணிக்கோங்க. அதில் இப்போ கொஞ்சமாக வெங்காயம் போட்டுக்கோங்க. இப்போ நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. ஒரு 10 நிமிஷம் ஊறட்டும். ரவை இன்னும் கொஞ்சம் உப்பி வரும். மாவு கொஞ்சம் கெட்டியாக இருக்குது. இன்னும் கொஞ்சம் தண்ணி ஊற்றிக்கோங்க. பாருங்கள், நான் நல்லா தண்ணி ஊற்றிட்டேன். நம்ம ரவை எதுக்கு போட்டோன்னா கொஞ்சம் கிறிஸ்பியாக வரும் தோசை ஊற்றும் போது, அதுக்காக ரவை போட்டோம். கோதுமை மாவு எதுக்காக போட்டோன்னா, இப்போ நம்ம வெறும் அரிசி மாவை ஆட் பண்ணியிருக்கிறதுனால நம்ம தோசை ஊற்றி எடுக்கும் போது பிஞ்சுக்கும். அதனால் சரியாக இருக்காது தோசை. கொஞ்சம் கோதுமை மாவை ஆட் பண்ணும்போது அந்த பதம் கரெக்டாக, தோசை பதத்துக்கு கரெக்டாக கொண்டு வரும். அதுக்காக தான் நம்ம கொஞ்சமாக கோதுமை மாவை ஆட் பண்ணியிருக்கோம். இது 10 நிமிஷம் ஊறட்டும். இப்போ நான் மூடி வச்சுட்டேன். 10 நிமிஷம் கழித்து பார்க்கலாம். இப்போ இந்த மாவு ஊறிடுச்சுங்க 10 நிமிஷம். நான் தோசை கல் காய வச்சுட்டேன், ஹீட் ஆயிடுச்சு. இப்போ இந்த தோசை மாவு எடுத்து இதில் ஊற்றிக்கலாங்க. பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், தோசை ஊற்றிட்டேன். இப்போ நீங்கள் இதில் கொஞ்சமாக எண்ணெய் ஊற்றிக்கோங்க. 1 ஸ்பூன் எண்ணெய் ஊற்றிக்கோங்க. இப்போ இது வேகட்டும், அது வரைக்கும் வெயிட் பண்ணலாம். இந்த பாருங்கள், தோசை எடுத்துட்டேன். இன்னொரு தோசை ஊற்றிக்கோங்க. 1 ஸ்பூன் எண்ணெய் ஊற்றிக்கிட்டேன் இதில். இது வெந்ததுக்கப்புறம் எடுத்துகிட்டு காட்டுறேங்க உங்களுக்கு. பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், சூப்பராக தக்காளி தோசை ரெடி ஆயிடுச்சு. பாருங்கள், நல்லா மொறுன்னு மெலிசாக சூப்பராக இருக்குது. நீங்களும் இது மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். நான் இதுக்கு காம்பினேஷனுக்கு சட்னி வச்சுருக்கேன். நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இந்த வீடியோ உங்களுக்கு கண்டிப்பாக பிடிக்கும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா கீழே இருக்க லைக் பட்டனை கிளிக் பண்ணுங்கள். பக்கத்துலேயே இருக்க சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் கூட இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்கள். தேங்க்ஸ் ஃபார் வாட்சிங் வர்ணி பிரியா சேனல்.